புதுசா வந்து ஃபார்ம் கட்டிட்டு இருக்கீங்களா ப்ரோ? ஆமா ப்ரோ. ஒவ்வொரு பீஸுமே வந்து செலக்ட் பண்ணி எடுத்தோம். நல்ல மான்ஸ்டர் ரெட் உங்களுக்கு டியூல் டோன்ல வந்து இந்த ப்ளூ போலிங் காம்பினேஷன்ல தான் தெரியும். இந்த பிசினஸை கத்துக்க தான் இந்த ரூமே கட்டினேன். இது வந்து எல்லாமே 2ல இருந்து 2.5 இன்ச் தான். 2 இன்ச். அரௌண்ட் 3 இன்ச் இருப்பான். ஓகே. 3 இன்ச் இருக்கும். இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் சொன்னாதான் 3 வேளை சோறுன்னு ஆயிடுச்சு. 3மே நின்றுச்சு. ஓகே. சின்ன பார்ட்டிஷன்ல வணக்கம் மக்களே, எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்க நம்புறேன். ஸோ இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா சம்திங் ஃபிஷி சாரதி பிரதரை மீட் பண்ண வந்திருக்கோம். ஸோ ஃபார்ம் விசிட்காக தான் வந்திருக்கோம். ரீசெண்டாக நிறைய கம்ஃபா ஸ்டாக்ஸ் எடுத்திருக்கேன்னு சொன்னார். ஸோ ரொம்ப நாளாக வந்து ப்ரோக்கிட்ட வீடியோ கேட்டிருந்தேன். ஸோ இன்றைக்கி தான் வந்து ப்ரோ நம்மளுக்கு அலோவ் பண்ணியிருக்காரு. அப்படிலாம் இல்லை, நீங்கள் கேட்டுட்டு இருந்தீங்க. யாருக்குமே வீடியோவுக்கு நான் சொல்லலை, உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நானே போட்டுறேன்னா அதே மற்றவங்களுக்கு கொடுக்கறதுக்கு புதுசாக கொடுப்பேன்ட்டு தான். ஓகே, உங்களுக்கு மட்டும்தான் இது எக்ஸ்க்ளூசிவ் கண்டென்ட். தேங்க்யூ ப்ரோ, தேங்க்யூ. ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக ப்ரோ வந்து நம்மளுக்கு இன்னைக்கு சூப்பராக ஒரு கண்டென்ட் கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இங்கே நின்றுட்டு இருக்கோம் பாருங்கள். இப்போ புதுசாக வந்து ஃபார்ம் கட்டிட்டு இருக்கீங்களா ப்ரோ? ஆமாம் ப்ரோ. ஓகே. ஃபார்ம் ஓகே, எல்லாருக்கும் ஒரு ட்ரீம் தானே, சின்னதாக வச்சு பண்ணுற எல்லாருக்குமே. ஃபார்ம்னு சொல்ல முடியாது, ஷாப் மாதிரி தான். ஃபார்ம்னா ப்ரீட் பண்ணி உற்பத்தி பண்ணி. நான் ஃப்ளோரான்ல ப்ரீடர் கிடையாது. ஓகே. ஸோ தாய்லாண்ட்லேருந்து எடுத்து இம்போர்ட்டர்ஸ் பண்ணுற மாதிரி தான். ஃப்ளோரான், அதான் கம்ஃபா, எஸ்ஆர்டி, KML, பெட்டா, கப்பி எல்லாமே. ஓகே. அது இன்னும் 3-4 மாதம் ஆயிரும். ஸோ அப்பயும் வந்து கண்டிப்பாக வந்து வீடியோ கவர் பண்ணுவோம். உங்களுக்கு தான், உங்களுக்கு ஃப்ரெண்டு ஒருத்தன் கேட்டுட்டே இருக்கான், அவனுக்கு உங்க 2 பேருக்கு தான். ரொம்ப நன்றி ப்ரோ. ஸோ போயிட்டு வீடியோவில் போய் என்னென்ன ஸ்டாக்ஸ் இருக்குது, என்ன இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பார்த்துடலாம். நம்ம சேனல் ஏதாவது புதுசாக இருந்தீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ப்ரோ. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்க்குறாங்க. கொஞ்சம் நீங்கள் சொன்னீங்கன்னா பெல் அழுத்திருக்கேன், சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ப்ரோ, ஸோ ஃபார்ம்குள்ளே வந்துட்டோம். ஸோ நம்ம கிட்ட இப்போ வந்து எவ்வளோ ஸ்டாக்ஸ் வச்சுருக்கீங்க? ஸ்டாக் வந்து இங்கே பெருசாக வைக்கிறதுக்கு இல்லை ப்ரோ. ஓகே. ஒரு இந்த பிஸ்னஸை கற்றுக்க தான் இந்த ரூமே கட்டினேன். ஸோ இங்கே பெரிய அளவில் மீன் போட முடியாது. 35 மீன் சண்டே கம்ஃபா ஸ்டாக் எடுத்தேன். 3 நாள் ஆகுது. அதில் ஒரு 15 மீன் எடுத்த வேலைக்கே நம்ம பாலாஜி அவருக்கு கொடுத்தாச்சு. கொஞ்சம் சேர்ந்து தான் எடுத்த மாதிரி எடுத்தோம். 15 மீன் கொடுத்துட்டேன். ஒரு 22 மீன் கிட்ட இப்போ ஸ்டாக் இருக்கு. எல்லாமே வந்து சும்மா நார்மல் குவாலிட்டியில் எடுக்கல. ஒவ்வொரு பீஸுமே வந்து செலக்ட் பண்ணி எடுத்தோம். எல்லாமே ஹெட்டோட எடுத்திருக்கோம். ஹெட் இல்லாம இங்க பீஸே கிடையாது. அதே மாதிரி இப்ப ஆகஸ்ட்ல வந்து நமக்கு காம்படிஷன் வரப்போகுது. கார்த்திக் ஹாபிஸ்ன்ற சேனல்ல வந்து அங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டாங்க. கார்த்திக் ஹாபிஸ்ல போட்டிருந்தாரு ஆகஸ்ட் 15. ஸோ அதனால காம்படிஷன்ல போடுறதுக்கு மீன் அதுக்கு ஏற்ற மாதிரி எடுப்போமேன்னு சொல்லிட்டு நல்ல மீனா எடுத்திருக்கேன். ஓகே. ரொம்ப அதிக ரேஞ்ச் எல்லாம் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா 2-3 மீன் காம்படிஷன் கிரேட்ல இருக்கு. அடுத்தடுத்த ஃபிஷ்ஷுமே நல்ல கிரேட்ஸ்ல எடுத்திருக்கேன். ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம். ஓகே ப்ரோ. சரி ப்ரோ, ஸோ ஃபார்ம்ல ஸ்டார்டிங் பிரைஸ் இருக்கா கம்ஃபாக்கு? ஆரம்ப ரேட்னா ஆமா. இப்போ வந்துருக்க புது ஸ்டாக் வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்சிவா எடுத்தேன். ஓகே. இப்ப நீங்க வரீங்க அப்படின்றனாலதான் எல்லாமே கால்குலேட் பண்ணேன். புது ஸ்டாக்ல ஆரம்ப ரேட் அப்படின்னா 3000 ரூபாய் கிட்ட வரும். 3000. ஆமா. அதுவே வந்து எப்படின்னா ப்ராஃபிட்டே இல்லாம கொடுக்குற கணக்கு தான். ஓகே. ஸோ ஒரு சில ஃபிஷ் இருக்கு, அதுதான் கரெக்டான ரேட்டு. ஸோ அந்த 3000 கொடுப்பேன். அதுல இருந்து ஒரு 15000 ரூபாய் ரேட் வரைக்கும் வந்து இங்க மீன் இருக்கு. ஓகே. ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம பாக்குறது டியூல் டோன் ப்ரோ. இது வந்து 2வது ஷாட். ஆல்ரெடி இவனை கையில பிடிச்சிட்டோம், அதனால கொஞ்சம் பயப்படுறான். செஸ்ல இருக்கான். ஸோ நல்ல எல்லோ வந்து இவனுக்கு டாமினேட் பண்ணி வரும். இந்த ஃபின்னேஜ் எல்லாமே பாருங்க உள்ளே முடிச்சிடும். சைஸ் வந்து எவ்வளோ இருக்கும் நீங்க சொல்லுங்க ப்ரோ? சைஸ் ப்ரோ 2.5 இன்ச் இருக்கும். 2.5 இருக்கும். ஸோ நல்ல மான்ஸ்டர் ரெட், உங்களுக்கு டியூல் டோன்ல வந்து மான்ஸ்டர் ரெட் வேணும் அப்படின்னா இவனை வந்து நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். போலிங்குமே வந்து ரொம்ப திக்கா இன்டென்ஸா இருக்கும். இந்த இன்டென்ஸ் போலிங் ஒரு சிலருக்கு பிடிக்காது. உங்களுக்கு இன்டென்ஸ் போலிங் பிடிக்கும், டியூல் டோன் வேணும், ஃப்ரண்ட் ஃபாலிங்ல உங்களுக்கு மான்ஸ்டர் ரெட் வேணும் அப்படின்னா இவனை சூஸ் பண்ணிக்கலாம். ஓகே. இவனோட மெயின் வந்து அந்த மான்ஸ்டர் ரெட் தான் ப்ரோ. ஷேப், பாடி ஷேப்பும் நல்லா இருக்கு. எல்லாமே நல்லா இருக்கும். பார்த்து தான் எடுத்திருக்கேன். ஓகே. மெயின் நான் ஃபின்னேஜ் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணேன். இவன் ஆனா சூப்பர் பீஸ். ஓகே. அந்த ஹம்ப் லவர்ஸ்க்கான பீஸ். என்ன பிரைஸ் போடுற? பிரைஸ் இவனை வந்து 6K போடலாம் ப்ரோ. ஓகே. ஸோ ஃபிஷ் நம்பர் 2 பார்க்குறோம் ப்ரோ. இவரை பற்றி சொல்லுங்க. இந்த காம்படிஷன் கிரேட்ல 2-3 மீன் சொல்லியிருந்தேன்ல, ஆமா, அதுல வந்து இவன் ஒருத்தன். ஓகே. சூப்பரா இருப்பான். இப்ப இருக்கிற ஸ்டாக்லயே இருக்கிறதுலே பெஸ்ட் மீன்னா இவன் தான். டியூல் டோன் தான், ரொம்ப போல் டாமினேட் பண்ண ஃபிஷ். ஓகே. ஸோ கலரேஷன் டியூல் டோன் மாதிரி நமக்கு விழ மாட்டுது. இங்க இருந்து நமக்கு எல்லோ டோனு, இங்க வந்து ரெட் டோனு. ஓகே. நல்ல ரெட்டு இந்த ப்ளூ போலிங் காம்பினேஷன்ல தான் தெரியும். ஓகே. ஸோ நல்ல விஐபி. அந்த நீங்க நல்லா க்ளோஸா பாத்தீங்கன்னா அந்த போலோட அந்த டீட்டெயிலிங் நல்லா இருக்கும். அழகா ரவுண்ட் போல்ஸ் தான் நமக்கு இருக்கும். ஓகே.
பாடியிலையுமே வந்து டீட்டெயில்ஸ் நல்லா இருக்கும். ஸோ நமக்கு ஃபுல் போல் ஃபிஷ். ஓகே, டாமினன்ட் ஃபிஷ்ஷா? ஆமாம் ஆமாம். ஓகே, இல்லை பாடி ஃபுல்லாக போல் இருக்குன்றேன். ஆனால் டாட் டாட் அழகாக இருக்குது. ஆமாம். ஸோ நெக்ஸ்ட் இது வந்து இருக்கிறதுலேயே வந்து ஜிபி மாதிரி தெரியும், நல்ல எல்லோ டோனு. ஆமாம், ஆக்சுவலாக டியூவல் டோன்னா ஆக்சுவல் டியூவல் டோன்னா இவனை சொல்லலாம். ஓகே, எனக்கு கிட்டத்தட்ட 80% கிட்ட பாடியில் எல்லோ டோனு தான். இந்த கில் முன்னாடி வரைக்கும் இங்கே வரைக்கும் நமக்கு எல்லோ தான் வருது. ஸோ நல்ல எல்லோவாக இருப்பான். ஓகே, சைஸ் வந்து எல்லாமே 2லேருந்து 2.5 இன்ச்சு தான். 2 இன்ச். ஸோ கேமரா பார்த்தாலே ஓடுவானுங்க, அதனால தான் எல்லாமே கையில் பிடிச்சி காமிச்சிடுறேன். ஓகே. ஸோ இவனுமே வந்து ஒரு விஐபி தான். ஸோ நல்ல ஃபின்னேஜ், நல்ல பாடி ஷேப், நல்ல ஹம்ப் வந்து எல்லாமே டவுனாக தான் இருக்கு. இன்னும் நல்ல ஹம்பா பார்த்து எடுத்தது தான். ஒவ்வொன்றுமே நல்ல ரவுண்ட் ஹெட்டாக எடுத்தது தான். ஓகே, சூப்பராக இருப்பானுங்க. இது வந்து முழுக்க முழுக்க அந்த எல்லோ டோன் லவர்ஸ்க்கான ஃபிஷ் தான் இது. ஏன்னா 70% எல்லோ தான் இருக்கும். ஓகே. இவனோட ப்ரைஸ் வந்து 7 to 8K கிட்ட வரும். ஓகே. மச்சம் வச்ச மாதிரி தெரியுது பாருங்க. ஆமாம், நடுவில். ஓகே. ஸோ இவர் பற்றி சொல்லுங்க. இது ஒரு ரெட் பேஸ் கம்பன்னு சொல்லலாம். எல்லோ டோன் இருக்கு, பட் ஃபுல்லாக ரெட்டு தான் வந்து டாமினேட் பண்ணியிருக்கு. ஓகே. டாட்டட் போல்ஸ் தான். ஸோ ஃபுல் ஹெட் மார்க்கிங்க. ரொம்ப குட்டி பையன், 2 இன்ச்சு தாண்டி தான் இருப்பான். ஸோ உங்களுக்கு அந்த ரெட் கம்ஃபாஸ் பிடிக்கும் அப்படின்றவங்க எடுத்துக்கலாம். ஏஜ் ஆக கலர் வந்து இன்னும் இன்டென்ஸ் ஆகும். ஹோல்ஸ் வந்து நல்லா கேப் விட்டுருக்கறனால ரெட்டு வந்து நமக்கு நல்லா தெரியும். ஓகே. ஸோ இது வந்து இன்னும் செட்டில் ஆகலைன்றத அப்படியே விஷுவலைஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் தாய்லாந்து வீடியோஸ் பார்த்து வாங்க. ஒவ்வொரு மீனும் வீடியோ பார்த்து தான் எடுத்தேன். ஒரு மீன் கூட வீடியோ பார்க்காம எடுக்கல. ஓகே. அப்புறம் உங்களுக்கு தெரியும் அந்த மீன் எப்படி முன்னாடி இருந்தாலும். ஆமாம் ஆமாம் ஆமாம். ஸோ இது வந்து லைன் போல் ரெட் பேஸ் தான். இந்த ரெட் இவ்வளோ டார்க்கிஷா வராது, பஞ்சியான ரெட்டா லைட் டோனா தான் வரும். ஸ்ட்ரெஸ்ல இருக்கிறதுனால அப்படி தெரியுது. ஒரு சிலர் மேபி இப்படிதான் நினைக்கலாம், இப்படி கிடையாது கலரு. ஸோ லைட்டர் டோன் தான். ஸ்ட்ரெஸ் பேண்ட்ஸ் வந்து நமக்கு இவனுக்கு இருக்கு. ஆமா. ஸோ லைன் போல் எட்டுலையுமே வந்து நமக்கு போலிங் சொல்றாரு. இருந்து இவன் தான் மற்றவங்களை வம்பு இழுத்துட்டு இருக்கான். இல்ல இன்னும் இடத்துக்கு இந்த தண்ணிக்கு சூழலுக்கு செட் ஆகல, மற்றபடி நல்லா இருக்கும். ஓகே. இன்னொரு ஒரு விஐபி. இது வந்து விஐபினா இந்த கிரேட் வைஸ் காம்படிஷன்ல போடுற மார்க் வைஸ் பார்த்தா இவனுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கு. ஷார்ட்டான மவுத்து, நல்ல ஹெட், நல்ல போல் டாமினன்ட், ஃபின்னேஜ் எல்லாமே அந்த காம்படிஷன் வைஸ் பாக்குறப்ப அந்த பாயிண்ட்ஸ் வைஸ் வந்து இவனுக்கு நல்லா இருக்கு. ஹெட் வந்து நீங்க பாத்தீங்கன்னா பின் நோக்கி இருக்கும். ஓகே. ஃப்ரண்ட்ல வராம பின் நோக்கி இருக்கும். அதுக்கு அர்த்தம் என்ன சொல்லுங்க? பின் நோக்கி இருக்குன்னா தெரியல ப்ரோ. இல்ல அது வந்து யூசுவலா பின்னோக்கி இருக்காது. இன்னும் ரெக்கவர் ஆகல. இவனோட ஹம்ப் வந்து இது கிடையாது. நல்லா ஹெட் சூப்பரா வரும். சோ ரெக்கவர் ஆயிட்டான் அப்படின்னா ஹெட் இன்னும் நல்லா இருக்கும். இல்ல விஐபின்றது சும்மா ஒரு வேர்டு. பாயிண்ட்ஸ் அதிகம் காம்படிஷன் வைஸ்னு பாக்குறப்ப இவனுக்கு பாயிண்ட்ஸ் நல்லா அதிகம். ஓகே. அந்த அந்த விஐபி வார்த்தைலாம் மத்தவங்களே சொல்லக்கூடாது சொல்றானுங்க, நான் இங்க சொல்லிட்டு இருக்கேன். ஆமா. ஓகே. ரைட். நெக்ஸ்ட். ஸோ இதுவுமே வந்து நல்ல ஹெட் வரும். மான்ஸ்டர் ஹெட்னு இதே மான்ஸ்டர் ஹெட் தான் சொல்லுவாங்க. நம்ம அப்படி கால் பண்ணானாமே இவனே, ஆனால் நல்ல பெரிய ஹெட் வருவான், டேல் டோனு. ஸோ இவன் அரௌண்ட் கொஞ்சம் 3 இன்ச் கிட்ட வருவான். 3 இன்ச்சோட கொஞ்சம் வேணா கம்மியாக இருக்கலாம். இவன் கொஞ்சம் பெரிய ஃபிஷ் தான். ஓகே. ஸோ நல்ல ஃபிஷ். ஸோ ஃப்ரண்ட் ஃபாலிங் காக்கு, நல்ல பாடி, நல்ல ஃபின்னேஜ். நீங்க இது வரைக்கும் பார்த்த எல்லா மீனுக்குமே அந்த ஃபின்னேஜ் பாத்தீங்கன்னா எதுக்குமே மிஸ் ஆயிருக்காது, எல்லாமே கரெக்டா இருக்கும். ஓகே. எனக்கு வந்து ஆக்சுவலா வந்து மீனை எடுத்து வளர்க்க தான் பிடிக்கும். கார்த்திக் ஆபீஸ் பாத்தீங்கன்னா வளர்ந்த மீன் வாங்குவாரு. இல்ல இல்ல சின்ன சின்ன மீன் வளர்ப்பீங்க, சும்மா இல்ல சின்ன மீன். ஸோ வாங்கி வளர்க்க பிடிக்கும். அந்த ஒரு ஐடியாலேயே வந்து எல்லாமே 2 இன்ச், 2.5, 3 இன்ச், இது வரைக்கும் 2 இன்ச் காட்டல, 2 இன்ச்லயும் வந்து ஸ்டாக் இருக்கு. ஓகே. மாற்றி போடுறப்ப இப்போ கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஆகிடும். என்னோட பொட்டென்ஷியல் இன்னும் நல்லா இருந்தது அந்த வேற டேங்க்ல இருக்கிறப்ப. இன்னும் ஒரு நல்ல விஐபி குட்டி. ஓகே. இதெல்லாம் அந்த 2 இன்ச் கொஞ்சம் தாண்டி தான் இருக்கு. டீட்டெயில்ஸ், பாடி போல் டீட்டெயில்ஸ் நல்லா இருக்கும். இதெல்லாம் ஏஜ் ஆகிறப்ப அவ்வளோ அழகாக வருவான். ஓகே.
எப்படி ப்ரோ பேரண்ட்ஸ் அந்த மாதிரி பார்த்து வாங்குனீங்களா இல்லை இந்த மாதிரி? பேரண்ட்ஸ் பார்க்கல நானு. ஓகே. ஒவ்வொன்றும் கொஞ்சம் வேற வேற பேரண்ட்ல இருந்து வந்தது இருக்கு. ஓகே. மீன் மட்டும் பார்த்து நான் செலக்ட் பண்ணிக்கிட்டேன். பேரண்ட்ல நம்ம பார்க்கல. ஓகே. ரைட். ஸோ நெக்ஸ்ட் இப்போ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடியே வந்து ஒரு 7000 ரூபா 8000 ரூபா அந்த மாதிரி ரேஞ்செல்லாம் வந்து வாங்குறாங்க. ஓகே. ஆனா கரெக்டா வளர்க்காததுனால வந்து ஃபிஷ்ஷோட பொட்டன்ஷியல் யூசுவலா வந்து செல்லர் சொல்ல மாட்டாங்க இத. நான் செல்லரா சொல்லல, சம்திங் சாரதியா சொல்றேன். ஏன்னா இன்வெஸ்ட்மெண்ட்ன்றது அதெல்லாம் வந்து ஓகே, பட் நம்ம வளர்க்கறதா வந்து மெயின். அந்த கோல்டன் பீரியட், அதாவது ஒரு 2 இன்ச்ல அந்த 5-6 இன்ச் வர்றப்ப அவ்வளவு அழகா நம்ம வந்து அவனுங்களை மெயின்டைன் பண்ணி கொண்டு வரணும். அந்த டைம் மிஸ் ஆயிடுச்சு. அந்த ஏஜ் வந்து ஒரு 8 மாசத்துக்குள்ள இருக்கிறப்ப நம்ம ஒழுங்கா வளர்க்கலன்னா அதுக்கப்புறம் அவனை பியூட்டிஃபுல்லா டர்ன் பண்ண முடியாது. ஓகே. ஸோ அந்த குறிப்பிட்ட நேரம் தான் இவனை. இப்போ இந்த மீன் வாங்குறீங்கன்னா இவனை நீங்க 6-7 மாசத்துக்குள்ள அழகா பியூட்டிஃபுல்லா மாத்தணும். இடம் ஒழுங்கா கொடுக்காம, கரெக்டான ஃபுட்டு கொடுக்காம, ஹீட்டர் போடாம அந்த மாதிரி மெயின்டைன் பண்ணீங்கன்னா அந்த கோல்டன் பீரியட் மிஸ் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து இவனுக்கு 1 வயசு ஆனதுக்கு அப்புறம் எப்படியும் மாத்த முடியாது. ஓகே. சோ அந்த கோல்டன் பீரியட் சொல்றீங்க, அது வந்து குமரேஸ்வர் சாட் பண்றப்ப கோல்டன் பீரியட் அத புடிச்சிட்டேன் நானு. ஓகே. நான் என்ன சொல்றேன்னா அந்த வயசு வரைக்கும் தான் அதை அழகா மாத்த முடியும். அதுக்கப்புறம் வளரும், ஆனா அந்த பெர்ஃபெக்ஷன் வராது. சோ அந்த வளர்ற வயசுலயே அழகா வந்து அங்கங்கன்னு தட்டி தட்டி அழகா அவனை கொண்டு வந்துடணும். அதை மிஸ் பண்ணாதீங்க, கரெக்டா வந்து வளங்க. ஃபுட்டு வந்து கடைசி எல்லாரும் நல்ல ஃபுட்டு போடுறேன் இருக்கிறதுலே கடைசி வந்து ஃபுட்டு குடுக்குற டேங்க், வாட்டர் சேஞ்ச், ஹீட்டர், அதுதான் மெயின். ஓகே ப்ரோ. ஸோ இப்போ வந்து இது இந்த ஃபிஷ் பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 இன்ச் இருக்கு. இது எவ்வளோ நாளுக்குள்ள நம்ம வளர்த்துடணும்? எவ்வளோ நாளுக்குள்ள அந்த க்ரோயிங் பீரியட்னு சொன்னீங்களா, வளர ஸ்டேஜ் ஒரு 4 மாசம் மீனா இருப்பான். இன்னும் ஒரு 6-7 மாசத்துக்குள்ள வந்து அழகா அவனை கொண்டு வரணும். 1.5-2 வயசு வரைக்கும் லைனேஜை பொறுத்து கம்பாஸ் வளரும். இந்த 1 வயசுக்குள்ள அவனை பியூட்டிஃபுல்லா நம்ம கொண்டு வந்துடணும். ஓகே. சைஸ் ஆகிடணும், ஒரு 8 இன்ச்சஸ் வரணும். ஓகே. இதுல மெயினா வந்து வாட்டர் சேஞ்ச் தானா? ஆமா, மெயின் எவ்வளவு சேஞ்ச் இடம். ஓகே. கடைசி தான் ஃபுட்டு. கடைசி தான் ஃபுட். ஒரு 100 ரூபா ஃபுட்டை போட்டு கூட வளர்க்கலாம், அது வளராத போகுது. ஓகே. அதனால ஃபுட்டு கடைசி, மற்றதெல்லாம் தான் மெயின். நம்மளோட இன்புட், நம்மளோட வேலை தான் இதுல வாட்டர் சேஞ்சு, நல்ல ஃபில்ட்ரேஷனு, நல்ல ஹீட்டரு. ஓகே. சரி ப்ரோ. ஸோ நெக்ஸ்ட் எது பார்க்கலாம்? நெக்ஸ்ட் வந்து அங்க இருக்கு, நம்ம டேங்க்ல இங்க எடுத்துட்டு வந்து போட்டு பார்க்கலாம். அந்த டேங்க்ல அழுக்கா இருக்கும். ஓகே. இவன் வந்து 2 இன்ச் ஃபிஷ், ரொம்ப குட்டி பையன் தான். ஓகே. இவனை கொஞ்சம் க்ரூம் பண்ணிட்டு சேல் பண்ணலாமே அப்படின்னு இருக்கேன். இவனுக்கு வந்து ஃபுல்லா டைல் டேமேஜ். உங்களுக்கு அது பின்னாடி பார்த்தா தெரியும், வால்லாம் டிரான்ஸ்பரண்டா இருக்கா, லைட்டா. மேலேயும் வந்து ஃபுல்லா எனக்கு அடி வாங்கிருந்துச்சு. இந்த சென்டர் இடத்துல ஃபுல்லா பிச்சுக்கிட்டு இருந்துச்சு. ஸோ வந்தப்ப நல்ல டைல் டேமேஜா இருந்துச்சு. ஆனா இப்போ வந்து அழகா டியூல் டோனு நல்லா ரெடி ஆயிட்டான். ஸோ ரொம்ப சின்ன மீன். ஓகே. உங்களுக்கு அது தெரியுமான்னு தெரியல, குட்டி பையன். 2 இன்ச் இருக்குமா? இருக்கும். ஓகே. 2 இன்ச் இருக்கும். ஸோ அதனால இவன் கொஞ்சம் வளர்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு தான் வச்சிருக்கேன். ரொம்ப அழகா இருப்பான். எனக்கு என்னன்னா செத்துருவானோன்னு நினைச்ச மீன் அழகா இருக்கான். படுத்துட்டான் வந்த அன்னைக்கு. யூஸ்வலா ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்க மீன் படுத்துக்கும். இவன் ஃபின்லாம் டேமேஜ் ஆகி படுத்துட்டானா, செத்துருவான்னு நினைச்சேன், பொழைச்சிக்கிட்டான். ரொம்ப அழகாவும் வரான். சரி ஒரு 3 இன்ச் வளர்ப்போமே, வளர்த்து பார்க்கலாம், இடம் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நம்ம கொடுத்துக்கலாம். இப்ப இருக்கிற ஸ்டாக்லயே ஒரே ஒரு KML. இவன் கம்பா கிடையாது. ஓகே. GB KML. ஸோ கொஞ்சம் இடம் வந்து இவனுக்கு நான் குறைச்சி கொடுத்துருக்கேன். கம்ஃபாஸ்க்கு இடம் நிறைய கொடுத்ததுனால இவனுக்கு கம்மியா கொடுத்துருக்கேன். இல்லைன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருப்பான். முன்ன இன்னும் அழகா இருந்தான், நல்ல ஹெட் பாப் இருந்தான். இப்போ ஹெட்லாம் வந்து இறங்கிடுச்சு. ஃபுல்லா வந்து இன்னும் ஃபேட் ஆக முடியல, ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. ஸோ ஃபேட் ஆகிட்டே இருக்கான். ஃபுல்லா ஃபேட் ஆகிட்டா இன்னும் அழகா இருப்பான். அந்த ரெட் டோன்லாம் நல்லா வெளியே தெரிய ஆரம்பிச்சிரும். பேர்ல் டாமினேட் பண்ண ஒரு KML நீங்க வளர்த்து பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வளர்க்கலாம். ப்ரீட் பண்ணணும் வளர்த்து அப்படின்னா நல்லா எடுக்கலாம். ஃபுல்லா பேர்ல் டாமினேட் பண்ண ஃபிஷ். ஃபுல்லா நமக்கு மார்க்கிங் வந்துடும். ஃபேட் ஆகாதனால நமக்கு மார்க்கிங் வந்து ஃப்ரண்ட்ல தெரியல. ஓகே. எப்படி இருக்கான்? நல்லா இருக்கான் ப்ரோ. இன்னும் கொஞ்சம் லைக் அந்த KML அப்புறம் VIP KML நம்ம சொல்லலாம். ஓகே. இது ரொம்ப அழகான மீன். வளர்ந்தா சின்ன அப்புறம் அதோட டிரான்ஸ்ஃபர்மேஷன் நல்லா இருக்கும். சின்ன இடம் கொடுத்துருக்கிறது தான் இப்போட பிரச்சனையே. ஓகே. ஃபிஷ் எல்லாம் கொஞ்சம் சேல் ஆச்சுன்னா கரெக்டா இருக்கும். ஓகே. ஸோ இவன் வந்து ஒரு அஃபோர்டபுள் கம்ஃபா 3.5 கிட்ட வரும். நல்ல மான்ஸ்டர் ஹெட் வரும். ஒயிட் பேர்ல் டாமினேட் பண்ணியிருக்கிறது தான். திக் மார்க்கிங், ஒயிட் ஐ இருக்கிற ஸ்டாக்ல பெரும்பாலும் எல்லாமே ஒயிட் ஐ தான். ஐ மேட்ரு கிடையாது. நான் ப்ரிஃபர் பண்ணுவேன் ஒயிட் ஐ, எனக்கு பிடிக்கும். அதனால வந்து நான் அதை சொல்றேன் நானு.
ஸோ நல்ல பாடி ஷேப் இருக்கும், நல்ல ஹம்ப் இருக்கும். ஹம்ப் ப்ரிஃபர் பண்றவங்க, பெர்ஃபெக்டா இருக்கணும்னு நினைக்கிறவங்க இவனை எடுத்துக்கலாம். ஓகே. இப்போ செல்லர் ஆனால் நிறைய பாயிண்ட்ஸ்லாம் சொல்றீங்க. செல்லர் ஆனதுனாலயா? பேசுறதே வேலைன்னு ஆயிடுச்சு. ஆனா கேமராக்கு பின்னாடி இருக்கிறது ஈஸி ப்ரோ. ஆமா, முன்னாடி வந்து பேசுறது ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு கொஞ்சம். ஆமா, என்னன்னா இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் சொன்னாதான் 3 வேளை சோறுன்னு ஆயிடுச்சு. அதனால சொல்லிதான் ஆகணும். ஓகே. இவன் வந்து ஒரு நல்ல டேல்டோட இன்னும் ஸ்ட்ரெஸ்ல இருக்கிறான், ரொம்ப அழகா இருப்பான் ஸ்ட்ரெஸ்ல இருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறம். ஆக்சுவலி இப்ப கையில பிடிச்சோன்னு டார்க் ஆனா பரவாயில்ல, கலர் வந்து இப்ப காமிக்க ஆரம்பிச்சிட்டான். கலர் காட்ட மாட்டான்னு நினைச்சேன், ஓரளவுக்கு டீசெண்டா நல்லாவே கலர் காமிச்சிட்டான். எல்லாமே நல்லா பெரிய பெரிய ஹெட்டோட எடுத்தது ப்ரோ, இந்த மாதிரி சின்ன ஹெட்லாம் இல்ல. ஓகே. ஸோ ஸ்ட்ரெஸ்ல இருந்து வெளியே வரப்ப இன்னும் ரொம்ப அழகா இருப்பான். ஸோ கொஞ்சம் இந்த ரஃபா இருக்கு, அது ஷார்ட்டான மவுத்து, நல்ல நமக்கு ஹேமர் ஹெட்டா வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம் இருக்கு. இன்னும் ஹெட்டு கொஞ்சம் இன்னும் வெளியே பாப்பானதா தெரியும். நல்ல ஃபின்னேஜ், காம்பாக்டா இருக்கு, எல்லாமே ஷார்ட்டா நல்லா இருக்காங்க. ஓகே. ஸோ குட்டி மீன் இவனையும் நான் இந்த சைஸ்ல கொடுக்கறது விரும்பல, ஏன்னா அந்த 3 இன்ச் வர்றப்பதான் இவனுக்கு எவ்வளவு அழகா டர்ன் ஆவாங்கன்றது நல்லா தெரியும். ஓகே. ஸோ இன்னும் கொஞ்சம் சைஸ் பண்ணி கஸ்டமருக்கு ஒரு நல்ல அப்டேட் கொடுப்போம். அப்டேட் இல்ல, இப்ப இவன் வந்து ஒரு 3 இன்ச் வர்றப்ப இவனோட ஃபின் மாறலாம், மவுத் இப்படிதான் இருக்கும். ஸோ மாறலாம், இவன் குவாலிட்டி மாறலாம். அந்த 3 இன்ச் சைஸ் தான் பெட்டர் ஃபார் சேலிங் சைஸ். காம்பேக்டா எனக்கு கம்ஃபா வளர்த்து பார்க்கணும் அப்படின்னா இவனை வந்து நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். ஓகே. ஏன்னா இது வந்து ஷார்ட் பாடி, 7-8 இன்ச்சு தான் வருவான், 7 இன்ச்சு கிட்ட தான் வருவான். ஸோ 2 அடி டேங்க்ல போட்டு இவனை வந்து அழகா நம்ம வளர்த்துக்கலாம். 2.25 அடி வந்து இவனை கொடுத்தா போதும். ஓகே. ஸோ அந்த மாதிரி சின்ன டேங்க்லயே இவனை வந்து சூப்பரா சைஸ் பண்ணிக்கலாம். ஆமா, இவனை வந்து நல்ல ஷார்ட் பாடி, போன்சாய்னு சொல்ற அளவுக்கு கிட்டத்தட்ட அந்த காயின் ஷேப்லயே இருப்பான். காயின் மாதிரி வருதுங்களா? ஆமா, இந்த நீங்க சொன்ன இமேஜின் பண்ணா தெரியுது. ஸோ நல்ல போன்சாய் ஷேப்ல இருப்பான், நல்ல காக்கு. ஸோ டியூல் டோன்லயும் இருப்பான். இவன் ஜிபி லைனேஜ். ஸோ இவன் வந்து ஃபியூச்சர்ல ஜிபி கம்ஃபாவா மாறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. ஓகே. அதிக சான்சஸ் இருக்கு, பெரும்பாலும் வந்து இவன் ஜிபி கம்ஃபாவா மாறிடுவான். ஸோ இதுவும் டியூல் டோன் தான், நல்ல எல்லோ இருக்கும். குடிக்கிறப்ப பார்த்தேன், இப்போ அந்த எல்லோ எங்க போச்சுன்னு தான் எனக்கு தெரியல. பயந்துட்டான், ஸ்ட்ரெஸ் ஆயிட்டான். நீங்க குடிக்கிறப்ப ஒரு மீன் நல்லா இருக்கு நீங்களே. ஆமா, நீங்க இதை காட்டுங்களேன், இந்த ட்ரே காட்டுங்க. ஓகே. இப்படி போட்டுதான் எடுத்துட்டு வந்து காட்டுறோம், சரிங்களா? சோ பயந்துறானுங்க, கலர் போயிருது. ஃபுல் எல்லோ இவன், சரிங்களா? இவன் இப்படி இருக்கிறான், இவெல்லாம் வந்து நீங்க சொன்னதுக்கு அப்புறம் போயிடுச்சு ப்ரோ. சூப்பர், நல்ல எல்லோ இவன், சரிங்களா? குடிக்கிறப்ப ஒரு பார்த்துட்டு ப்ரோ நல்லா இருக்கு அப்படின்னு எனக்கு அடையாளம் தெரியல, ஒரு நிமிஷத்தை மறந்துட்டேன். அதான் ரொம்ப நல்ல மீன். இதெல்லாம் வாட்ஸ்அப் குரூப்ல வந்து நான் ரெடியாக கலரேஷனோட, அவன் ஆக்சுவல் கலரேஷனோட அப்டேட் பண்றேன். ஓகே. நீங்க அப்படியே பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா நம்ம டேங்க்ல லைட் அதெல்லாம் எதுவுமே வச்சு காட்டல. ஆமா, எதுவுமே இல்ல, நேச்சுரல் கலர்ஸ் தான். ஆமா. சோ எந்த விதத்துலயுமே வந்து காட்டல. எனக்கு ஆக்சுவலா நேச்சுரல் கலர்ஸ் பிடிக்கும், அப்படியே வளர்க்க தான் பிடிக்கும், அப்படியே அதனால உங்களுக்கு காட்டுறேன் நானு. ஓகே. வந்து ஒரு அஃபோர்டபுள் கம்ஃபா 800 rupees தான் இது. இவனுக்கு ஹம்ப் இன்னும் கொஞ்சம் பெட்டரா இருந்துச்சு. இப்ப சின்ன பார்ட்டிஷன்ல இடம் இல்லைன்னு இந்த புது கம்ஃபாஸ்லாம் அதுக்கப்புறம் சின்ன பார்ட்டிஷன்ல போட்டேன். ஸோ அதனால வந்து இப்ப ஹம்ப் டவுன் ஆயிருக்கு. பாடி போலிங் பாத்தீங்கன்னா ஃபுல் போலிங்ல இருப்பான், நல்ல ஹம்ப் இருக்கும், ஹம்ப்லயும் போலிங் இருக்கும். ஜிபி கம்ஃபா லைன் தான் இவனுமே, பட் ஜிபியா மாறதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. அதனால ஜிபி கம்ஃபா நீங்க பார்க்க வேண்டாம், ஒரு கம்ஃபா அஃபோர்டபுளா வளர்த்து பார்க்கணும் அப்படின்னா அவன் எடுத்துக்கலாம். இவனுமே வந்து டியூல் டோன் தான். இவன் ஆக்சுவலா ஸ்ட்ரெஸ்ல இருக்கான். ஸோ அந்த டார்க் டோன்ல இருந்து இன்னும் வந்து வெளியே வரல. ரொம்ப பியூட்டிஃபுல்லா ரெட் வித் எல்லோல வந்து வருவான். இதெல்லாம் ஸ்ட்ரெஸ்ல இருந்து வெளியே வந்ததுக்கப்புறம் நம்ம போடலாம். ஸோ உங்க லேட்டஸ்டான சீக்ரெட் ஃபிஷ் தானா? சீக்ரெட்டா? ஆமா ப்ரோ, ஒரு 5 லட்சம் பேர் மட்டும் தான் காமிச்சிருக்கேன், வேற யாருமே காட்டல. ஓகே. இவன் வந்து மாறான்னு இவனுக்கு பேர் வச்சிருக்கேன். எப்பயுமே நான் யூஸ்வலா வந்து ஹெவியா ஃபீட் பண்ணி ஃபிஷ்ஷை வந்து ரொம்ப வேகமா வளர்த்துருவேன். ஒரு 8-9 மாசத்துல வளர வேண்டியதை 6 மாசத்துலயே வந்து வளர்த்து கொண்டு வந்துருவேன். அந்த பொறுமை வந்து என்கிட்ட இவ்வளவு நாள் கிடையாது. ஆனா இவன்ட்ட வந்து அவசரப்படக்கூடாது, பொறுமையா தான் இவனை வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையா வளர்த்துட்டு இருக்கேன். எனக்கு கிஃப்ட் கொடுத்தவர் அந்த மாதிரி. இதை வந்து குமரேஷ் அவர் தான் வந்து நமக்கு கிஃப்ட் கொடுத்தாரு. நம்ம ஃப்ரெண்டு காம்படிஷன்ல எல்லாம் வந்து நிறைய பார்ட்டிசிபேட் பண்ணுவாப்ல. ஸோ அவர் வந்து கிஃப்ட் பண்ணாரு. ரொம்ப அழகா டர்ன் ஆகும். ஓகே. நான் தேடிட்டு இருந்தேன் இந்த மாதிரி ஒரு கம்ஃபா. ஸோ அவர் பார்த்தாரு, அவரே வந்து வாங்கி நமக்கு சூஸ் பண்ணி கொடுத்தாரு. ஸோ அவர் சூஸ் பண்ணி நம்ம அதை வந்து வளர்த்துட்டு இருக்கோம். ஓகே. அந்த ரவுண்டா இருக்கிறத டோனட் போல்ஸ்ன்னுவாங்க.
உனக்கு ஏதாவது நம்பர் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா? சேல் கிடையாது, இது என் பர்சனல் ஃபிஷ். ஓகே ஓகே. நம்பர்னா நான் கேட்டு தலையில ஏதாவது புரிஞ்சிருச்சு. நீங்க கேட்பீங்களா டோனட் ஆட்டு செதுக்கிடலாம், எழுதிடலாம் நம்ம. ஓகே. எல்லா இடத்துலயும் நான் கேட்பேன், என்கிட்ட கேட்குறீங்களா? கரெக்டா வெளிச்சம் மேல விட மாட்டேது, ரொம்ப அழகா இருப்பான். இப்ப அரௌண்ட் 3 இன்ச் இருப்பான். ஓகே. 3 இன்ச் இருக்கும்ல? இருக்கும் ப்ரோ. ரைட். சூப்பரான டேங்க் கொடுத்துருக்காரு. இல்ல இந்த டேங்க்னால தான் பயப்படுறானு. ஓகே. இப்ப கேமரா பார்த்தா பயம்னால. ஆமா ஆமா ஆமா. நம்ம உள்ள வந்ததுல ஸ்டிக்கர் தான். அங்க போய் ஒளிஞ்சிக்கிறான். ஸ்டிக்கர்ஸ் கொடுக்கறதுனா பிளைனா கொடுங்க, ஒயிட் கொடுங்க, இல்ல ப்ளூ கொடுங்க. மெயினா வந்து ப்ளூ ப்ரிஃபர் பண்ணுங்க, பெட்டர். சரி ஓகே. இந்த மாதிரி ஸ்டிக்கர் கொடுக்காதீங்க, யூடியூபர் பேச்ச பார்த்தலாம் கேட்காதீங்க. ஓகே. ப்ரோ இவர் மட்டும் தான் ப்ரோ தனியா வச்சிருக்கீங்க? இது ரெட் கம்ஃபா ப்ரோ. இவனோட செட்ல எனக்கு ஒரு 3 மீன் நின்றுச்சு, இவனோட சேர்த்து 3 மீன் நின்றுச்சு. ஓகே. சின்ன பார்ட்டிஷன்ல போட்டு வைக்கவும் இவன் கூட இருந்த மீன்லாம் கொஞ்சம் வேஸ்ட் ஆயிடுச்சு, இடம் கொடுக்காதனால. அந்த பீரியட் சொன்னேன்ல, அந்த கோல்டன் பீரியட் வந்து மிஸ் ஆயிடுச்சு அந்த மீன்ல. இவன் அப்படி ஆகக்கூடாதுன்னு இவனுக்கு வந்து நான் ஒரு 3 feet டேங்க் என்கிட்ட இருந்ததுல இவனை வந்து விட்டுட்டேன். இவன் வந்து ரெட் கம்ஃபா ஃபுல்லா நமக்கு ஹெட் ஃபுல்லா வந்து மார்க்கிங் இருக்கும். நானா வளர்த்துட்டு இருக்கேன். ஓகே. சோ நல்லா இவன் வந்து க்ரூம் பண்ணிட்டு இருக்கேன். ரொம்ப நல்லா பழகுவான், நம்மள பார்த்து பயப்பட மாட்டான், நல்லாவே ஜாலியா பழகிட்டான். எனக்கு ரெட் கலர்ல மீன் வேணும், எஸ்ஆர்டி போனா செத்து போயிடுது, கம்ஃபானா லைஃப் வரும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க இவனை வந்து எடுத்துக்கலாம். நான் சைஸ் வந்து கொஞ்சம் பெருசு, 4-4.5 இன்ச் இருப்பான், 10 இன்ச் வரைக்கும் வருவான். இன்னும் ஒரு 6 மாசம் 6-8 மாசம் கிட்ட வந்து வளர்ச்சி இருக்கு. ஸோ சின்ன மீன் வேண்டாம், எனக்கு ஆல்ரெடி அழகா வளர்த்த மீன் ஒண்ணு வேணும், பாதி ஸ்டேஜ்ல இருக்கணும் அப்படின்னா இவனை வந்து சூஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் விரும்ப மாட்டாங்க, குட்டில இருந்து வளர்க்கணும்னு ஆசைப்படுவாங்க, என்னைய மாதிரி இருந்தா. ஓகே. பார்த்தா பாதி ஸ்டேஜ்ல நானே இவனை குட்டில இருந்து வளர்த்துட்டேன். வந்து 3000 rupees. ஓகே. நல்ல பிரைஸ் ப்ரோ. இல்ல எடுத்த காசு அது. ஓகே. ரொம்ப நாளா இருக்கான். ஸோ எவ்வளவுதான் பார்த்துக்கிட்டே இருந்தாலும் அந்த எதனா மிஸ் ஆகும். ஓகே. ஸோ அதனால நல்லா பெஸ்ட் பிரைஸ் கொடுத்துடலாம், எடுத்த ரேட். கார்த்திக் ப்ரோ வந்து அவரோட ஃபார்ம் நமக்கு இவ்வளவு நேரம் அழகா உங்க ஃபார்ம் இல்ல வழக்கமா நான் இப்படி தான் பேசுவேன், சரி அப்படியே முடிப்போன்ட்டு. அங்க கம்ஃபர்டபுளா இருக்குமே, ரொம்ப ஜாலியா இருக்கு ப்ரோ. இப்போ உங்களுக்கு பதட்டம் பயத்தோட இருப்பீங்களே? எனக்கு நான் கேமரா முன்னாடி அவ்வளவு வர மாட்டேன். சோ ஓகே ரைட். 20-22 எனக்கு ஆக்சுவலா எத்தனை மீன் இருக்குன்னு தெரியல, 22 மீன் இருக்கும் ப்ரோ. பட் நிறைய ஸ்ட்ரெஸ்ஸா இருக்க மீன் காட்டல, ஒரு சிலது ஆவரேஜ் குவாலிட்டியில இருக்கு, அதையுமே வந்து நான் காட்டல. நல்ல நல்ல மீன் தான் பெரும்பாலும் காமிச்சிருக்கேன், நல்ல மீன் ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கிறதும் காமிச்சிட்டேன். ஸோ ஆப்ஷன்ஸ் வந்து கம்மி தான். புது ஃபார்ம் கட்டிட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 80 மீன் போடுற மாதிரி பிளான் போட்டிருக்கேன். 20 இருக்க இடத்துல 80 இருக்கும். அப்ப இன்னும் பெட்டரா வந்து நம்ம பார்க்கலாம். ஓகே ரைட். பிரைசிங் குவாலிட்டி எப்படி தெரிஞ்சது? ஸோ ஃபிஷஸ் குவாலிட்டிலாம் பார்த்தேன். ஸோ ஒன்னொன்னா யூனிக்காக பார்த்துலாம் செலக்ட் பண்ணி எடுத்திருக்கீங்க. பர்சனலாக எனக்கு பிடிச்சிருக்கு. ஸோ எனக்கு தெரிஞ்சு அந்த ப்ரைஸுக்கு அந்த ஃபிஷ் வந்து ஒர்த்து நான் எனக்கு தோணுது. ஸோ ஃபிஷஸ் ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ரோட்ட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வாட்ஸ்அப் இது பண்ணுங்க. வாட்ஸ்அப் நம்பர் நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துருப்பீங்க. ஓகே. பெரும்பாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்க, எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதே மாதிரி உங்களை கான்டாக்ட் பண்ண டைமிங் இருக்கா? அப்படிலாம் இல்லை. ஓகே. 2 மணிக்குனா கூட ஓகே. ஓகே. மெசேஜ் பண்ணாலும் சரி. ஓகே. என்னன்னா மீன் மட்டும் கொடுக்கல, அது வளர்க்கறதுக்கான இன்ஃபர்மேஷனும் சேர்த்து எல்லாருக்கும் ஃபீட் பண்ணிடுறேன். ஏன்னா அங்கதான் மிஸ் ஆகுது அந்த வளர்க்கறதுக்கான விஷயம். நான் ஃபீட் பண்றப்பதான் கலந்து போகணுமா? ரைட் ப்ரோ. நல்ல வேலை ஷூட்டை முடிச்சிட்டோம். ஓகே. ஏன்னா நான் டேங்க்ல கூட லைட் இல்ல, ரூம் லைட்டும் இல்லைன்னா முடிஞ்சிட்டு இருக்கும். ஓகே சரி ப்ரோ. ஓகே ப்ரோ. மீண்டும் நாமல் சந்திப்போம் அடுத்த வீடியோல. கார்த்திக் ஹாபியஸோட ஃபார்ம்ல சந்திப்போம். ஃபார்மா பாய். தேங்க் யூ. என்ன ப்ரோ பேசுறது இன்ட்ரோல? அது வந்து இப்ப ப்ளூ பரா போடணும். அப்படிலாம் முடியலாம் வாரிட்டு இருக்கேன், போட்டுறாதீங்க. சரி சொல்லுங்க. என்ன இப்போ மீட் பண்ணலாம் வந்திருக்கேன். ரீசெண்டா ஸ்டாக்